6 திருமந்திரத்தில் முதல் தந்திரம் 9வது பாட்டு மகளிர் ஏவு. பெண்களில் மேற்கொண்ட காமத்தால் பெரும் ஏவு. இயலுறும் வாய்க்கை இளம்பிடி மாதர், இயலுறும் வாய்க்கை இளம்பிடி மாதர், புயலுறும் புள்ளின் புணர்ந்தவரேயினும் மயலுறும் வானவர் சாரவிரும் வெண்பார் அயலுறு பேச்சு அகன்றொழிந்தாரே. கருத்து: பொதுமகளிர் எவ்வளவுதான் நம்மீது அன்போடு இருப்பது போல காட்டிக்கொண்டு ஆறத் தழுவினாலும் அவர்களின் எண்ணம் எப்போதும் பணத்தின் மேலேயே இருக்கும். நம்மை விட வேறொரு பணக்காரர் வந்துவிட்டால் அவரை தேவரென்று புகழ்ந்து தம்மோடு வைத்து கொண்டு இருப்பவரை வெளியே போக சொல்லிவிடுவார்கள். மிக்க நன்றி. நன்றிங்க. வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். தியாகராஜனையா, இன்றைய பாடலுக்கான விளக்கத்தை நீங்க கொடுக்குங்க. ஐயா, நீங்க பேசுறது எதுவும் கேட்கலீங்க. வணக்கம். கேக்குதாங்க? கேக்குதுங்க, தொடருங்க. மகிழ்ச்சி. இறைவனுடைய திருவருளாலும் ஆசான் திருமூலருடைய திரு அருளாலும் ஆசியினாலும் தொடர்ந்து திருமந்திர பாடல்களை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆசான் திருமூலர் திருவடிகளை பணிந்து வணங்கி இன்றைய பாடல் விளக்கங்களை பார்ப்போம். இயலுறும் வாழ்க்கை இளம்பிடி மாதர், புயனுற புள்ளி புணர்ந்தவர் எய்தும் மயலுறும் வானவன் சார்விது என்பார் அயலுற பேசி அகன்றொழிந்தாரே. இயலுறும் வாழ்க்கை இளம்பிடி மாதர், புயனுற புள்ளி புணர்ந்தவர் எய்தும் மயலுறும் வானவர் சார்விது என்பார் அயலுற பேசி அகன்றொழிந்தாரே. இறைவா, மயலுறும் வானவர் சார்விது என்பார் அயலுற பேசி அகன்று ஒளிந்தாரே. தர்மயாதீன அந்த தெளிவுரையை வாசிக்கிறேன். ஒருவனிடத்து நில்லாது பலரிடத்து செல்லுதலையே வாழ்க்கையாக உடைய பொது மகளிரது தோளை மிக தழுவி கலந்த ஆடவர். ஒருவனிடத்து நில்லாது பலரிடத்து செல்லுதலையே வாழ்க்கையாக உடைய பொது மகளிரது தோளை மிக தழுவி கலந்த ஆடவர். தாம் கொண்ட மயக்கத்தால் நாம் அடையத்தக்க சொர்க்க இன்பம் இதுவன்றி வேறில்லை. நாம் அடையத்தக்க சொர்க்க இன்பம் இதுவன்றி வேறில்லை என்று கூறுவர். ஆயினும் அவர் தாமே அம்மகளிரை தமக்கு சிறிதும் தொடர்பில்லாதவராக பேசி விலகி ஒளிவதையே பார்க்கின்றோம் என்ற அளவில் அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது இது ஆண் பெண், அம்மா சொன்ன மாதிரி இறைவன் ஒருவத்தான் ஆண், மற்றவர்களெல்லாம் பெண் தன்மை உடையவர்கள் என்று ஒரு கருத்து நேற்று பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க. இந்த உலக வாழ்க்கையில நம்மை விட உயர்வான ஒருவரை பார்க்கும்போது அவர்கள் மேல பொறாமை என்பது பொதுவாக ஒரு மனிதனுக்கு உண்டாகிறது. அதே போல ஆண் பெண் நட்பிலையும் தனக்கு உடமையாக இருக்கின்ற
மனைவியை விட்டுவிட்டு பொதுமகளிரது தொடர்பில் இருக்கும்போது அந்த பொதுமகளிரும் அந்த ஆடவனுடைய பணத்தின் மீது தான் கண்ணா இருப்பாளே தவிர அவன் என்ன கொண்டு வருகிறான்ற அந்த பொருள் மேலதான் அவளுடைய கவனம் இருக்குமே தவிர அவனுடைய அந்த அன்புல உண்மையான அந்த தன்மையில இருக்காது. இவனும் காமத்துக்காகத்தானே போறான். தன்னுடைய அந்த இச்சைகளை தீர்த்து கொள்வதற்காக செல்லக்கூடிய அந்த ஆண் பணத்தை கொடுத்து போறான். அப்ப அதை விட பணம் அதிகமாக கொடுக்கிறவன், பொருள் அதிகமாக கொடுக்கிறவன் இன்னொருத்த வந்துட்டானா இவனுக்கு அங்கே மதிப்பு இருக்காது என்ற கருத்துல இந்த பாடலை கொடுத்திருக்கிறாங்க. அதாவது வயதானாலும் இளமை அழிந்தாலும் செல்வம் அழிந்தாலும் விட்டு கொடுக்காத அளவுல இன்பத்திலும் துன்பத்திலும் ஈடு கொடுத்து வாழ்பவள் இல்வாழ்வாள். எப்பொழுதுமே ஒரு கணவனுடைய உயர்வை விரும்பி வாழ்க்கையே தன்னையே ஒப்படைத்து ஒரு தியாகியாக வாழ்பவள் பெண் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த பெண்ணை, தன்னுடைய வாழ்க்கை துணையை மதித்து வாழ்பவர்கள் வாழ்க்கையில சிறப்பு நிலை அடைவார்கள். இதுபோன்று இருக்கக்கூடிய பொது மகளிரது தொடர்பை தவிர்த்து கொள்ள வேண்டும். சமுதாயத்துல அப்படி ஒரு தன்மை உருவாகிவிட்டது. இன்னும் சொல்ல போனா இது போன்று தன்மைகள் மறையணும். அதுக்கு சமுதாயத்துல எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சுதந்திரம் என்பது இருக்கணும். ஆனா பாதுகாப்பும் என்பதும் வேண்டும். எதுல சுதந்திரம் கொடுக்கணும் என்பதையும் பார்த்து சமுதாயத்துல சில விதிகள் செய்து கற்பு ஒழுங்கு காப்பதற்கு ஆண் பெண் இருசாரருக்குமே அது பொதுதான். அதனால இந்த நல்லொழுக்க கல்வியாகிய கற்பு நெறிய ஆண் பெண் இருபாலருமே பழகி வர வேண்டும். ஒரு படம் ஒரு காலத்துல நல்லா ஓடிச்சு, இரத்த கண்ணீர் என்ற ஒரு படம். அதுல அந்த பொது மகளிருடைய இயல்பை ரொம்ப அற்புதமாக காட்டியிருப்பாங்க. எல்லாமே அவதான் என்று கட்டிய மனைவியவே விட்டுட்டு போவான். கடைசியில அந்த நோய்க்கு ஆட்படும் போது எப்படியெல்லாம் சிரமப்படுறா என்பதை அந்த படத்துல காட்டியிருப்பாங்க. அந்த படத்தினுடைய தன்மை இந்த பாடல் பிரதிபலிக்குது. இயலுறும் வாழ்க்கை இளம்பிடி மாதர் புயனுற புள்ளி புணர்ந்தவர் எய்தும் மயலுறும் வானவர் சார்விது என்பார் அயலுற பேசி அகன்றொழிந்தாரே. இதை உணர்ந்து ஒழுக்க நெறி வாழ்வோம். வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நன்றிங்கய்யா, மிக்க நன்றி. அருமையான உங்கள் குரலில் ஒரு பாடல், அதை நீங்க விளக்கம் அருமையா கொடுத்தீங்க. நன்றி. கிருத்திகா அம்மா, நீங்க யோகா நெறியில உங்களுடைய விளக்கத்தை கொடுங்க. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல்ல பொதுவா நம்ம வெளிப்படையா பார்த்தோம்னா இந்த மாதிரிதான் நம்மளுடைய ஒழுக்க நெறி பத்தி பேசுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். இத நம்ம ஒரு மாற்று பார்வையும் பார்க்கலாம். எப்படின்னாக்கா, அப்படி பார்க்கும்பொழுது மொத்தமா நம்ம இந்த வரிகளை கொஞ்சம் பிரிச்சு வாசிக்கிற மாதிரி இருக்கும். இயலுறும் வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னாக்கா வாழ்க்கை நல்லபடியா தான் இருக்கும். இயலுறும் அப்படின்னா நல்லபடியா போகும். எப்போ அப்படின்னா, இளம்பிடி மாதர் புயலுறும் புல்லின் புணர்ந்தவரேன். அதாவது நம்மளுடைய உடல்ல நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அவளை குண்டலினி தாய் இருக்கிறாங்கன்னு நம்ம பேசியிருக்கோம். நம்மளுடைய உணர்வு நிலைகள் சக்தி நிலைகளாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த சக்தி நிலைகளை நம்ம சரியான விதத்துல உபயோகம் செய்தால் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா,
புல் மாதிரி தளிர்க்கக்கூடியதா இருக்கும். எந்த புல் மாதிரி அப்படின்னா புயலுறும் புல்லின் புணர்ந்தவரே இனம். அதாவது இந்த நமக்கு ஒரு குணம் தெரியும், புல்லினுடைய ஒரு குணம். நம்ம வந்து இது ஒரு எடுத்துக்காட்டா கூட சொல்லுவோம். ஏன்னா ஒரு இவ்வளவு மழை பெஞ்சாலும் புயல் அடித்தாலும் ஒரு பெரிய மரம் கூட வேரோட சாய்ந்துடும். ஆனா புல் வந்து அந்த நாணல் புல்லு சொல்லுவோம் இல்லையா, அந்த புல் வந்து நேரா நிற்கக்கூடிய ஒரு தன்மையே இருக்கும். அது அந்த பக்கம் இந்த பக்கம் சாஞ்சா கூட அதனுடைய முற்றிலும் அழிந்து போகாது. அந்த புயல்ல கூட அது துளிர்க்கும். அந்த மழைக்கு பெருமழைக்கு பின்னரும் கூட அது துளிர்க்கும். இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு நிலத்திலையும் ஒரு நல்ல பெருமழை பெய்ததுனாக்க அது வந்து அந்த இடத்துல வந்து முதல்ல துளிர்க்கக்கூடியது என்னவா இருக்கும் அப்படின்னாக்க அது வந்து புல்லாகத்தான் இருக்கும். அப்ப வந்து சொல்றாங்க அந்த மாதிரி துளிர்க்கக்கூடிய தன்மையை நம்முள் இருக்கக்கூடியது அப்படின்னா ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குறாங்க. என்னன்னா நீங்க எப்பேற்பட்ட ஒரு புயல் அப்படின்னு சொல்லும் போது திருவாசகத்துல மணிவாசக பெருமான் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, கொற்க பெயர்க்கும் குழகன் அப்படின்னு சொல்லுவாரு. அது என்னன்னா அடியோடு நம்மளை சேர்த்து வேரோடு பிடுங்கி எடுக்கக்கூடிய தன்மையை உடையவன் இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன அப்படி அப்பேற்பட்ட கொடுமையாளனா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழும் அந்த வார்த்தை பார்க்கும்போது. ஆனா அந்த வார்த்தையில இன்னொரு அதுக்கு என்ன பொருள்னா, அவன் வந்து நம் உள்ளே வந்து விட்டால் நம்மால் வந்து மற்ற விஷயங்களுக்கு செல்ல முடியாது. அப்ப நம்மளுடைய இந்த இவ்வுலக வாழ்க்கைக்கு உண்டான இச்சைகளை வந்து அவன் வேரோடு பிடுங்கி எறிந்து விடுவான் அப்படிங்கிற ஒரு தன்மையில வரக்கூடிய பாடல் வார்த்தை அது. அப்ப அந்த வார்த்தையை நம்ம இங்கே வச்சு பார்க்கலாம். புயலுறும் புல்லின் புணர்ந்தவரே இனம். அப்போ அப்பேற்பட்ட புயல் மாதிரியான ஒரு வாழ்க்கையில நம்ம வந்து யாரை பிடிச்சுக்கணும் அப்படின்னா இளம்பிடி மாதர். அப்ப அந்த மாதரை அந்த கன்னியை வந்து நம்ம பிடித்து கொண்டோம் என்றால் என்ன ஆகும்? இயலுறும் வாழ்க்கை. அப்போ நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அன்னையினுடைய தாள்களை நாம் பற்றி கொள்வோம் என்றால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து என்னவாகும் அப்படின்னா இந்த பிறவி வந்து பிறவா பெரும் பேரு அடைவதற்குண்டான பாதையில் நம்மை இட்டு செல்லும். மயலுறும் ஆனா அப்படி பிடிக்காம நம்ம வந்து மயலுறும் அப்படி இருந்தோம்னா என்ன ஆகும்? மயலுறும் வானவர் சாரவரும் என்பார். அப்ப அந்த வானவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து நம்ம வந்து நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கிறோம். இது வரைக்கும் எங்க பார்த்தோம்னா எங்கெல்லாம் பார்க்கிறோமோ அங்கெல்லாம் வந்து வானவரும் அறிந்திலர் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம் ஒரு இடத்துல. அதுக்கப்புறம் வந்து மயக்கம்னு வரக்கூடிய இடத்துல எல்லாம் அதாவது மாயை அகலாதவர்கள், அதாவது ஒரு நிலைக்கு நம்ம போயிட்டோம், ஆனா அந்த நிலைக்கு போன பின்பும் அந்த உலக வாழ்வின் அவ்வுலக வாழ்வின் மயக்கங்கள் தீராதவர்கள். அப்ப இந்த இடத்துல வானவர் சாரிரும் என்பார் அப்படின்னா மயலுறும். அப்ப என்ன ஆகும்? அந்த மயக்கங்களோடு கூடிய வாழ்வு. அப்போ என்ன, நம்ம எவ்வளவுதான் நல்லா போனாலும், அதாவது எத்தனை நல்ல விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டாலும், எத்தனை மேன்மையான எண்ணங்களை உடையவர்களாக இருந்தாலும், அந்த ஒரு அடிப்படையான விஷயத்தை அன்னையின் தாழ் சேரக்கூடிய அந்த ஒரு அடிப்படையான ஒரு பண்பை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன ஆகும்னா அது வந்து நம்மை மாயா உலகத்திற்கு இட்டு செல்லும். ஏன்னா நம்ம நிறைய பாடல்கள்ல பார்த்திருக்கிறோம். இந்த உலக வாழ்வு தழைக்கணும்னா நம்மளுக்குள்ள இருக்க வேண்டிய மாயை வந்து தான் ஒரு காரணம். அந்த உலக வாழ்வு தழைக்கிறதுக்கு இந்த உலகம் இயங்க வேண்டும் என்றால் மாயையும் தேவை. ஆனால் அந்த உலகிலேயே நாம் இயங்க வேண்டும் என்றால் நாம் வந்து அந்த மாயையை தவிர்த்து விட்டு வாழ்ந்தால் மட்டுமே இந்த பிறப்பிறப்பு என்னும் பிறவி பெருங்கடலை நம்மால் நேர்ந்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதை தருபவளும் அன்னையாக இருக்கிறாள், அதை விளக்குபவளும் அன்னையாக இருக்கிறாள். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து மயலுறும் வானவர் சாரரும் என்பார் என்றால் அந்த மயக்கத்திற்குள் இந்த மாயை எனும் சூழலுக்குள் நாம் சிக்கிக் கொள்வோம் என்றால் அயலுற பேசி அகன்றொழிந்தாரே. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க? சரி, அப்போ உனக்கு வந்து இந்த மாயையில நீ ரொம்ப மூழ்கிட்ட, உன்னுடைய மாயை விலகவில்லை, அதனால நீ என்ன பண்ண, அடுத்த பிறவில வந்து நீ சேரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாயை வந்து எத்தனை தூரத்துக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குன்னா, பாகவத புராணத்துல வந்து நம்ம வந்து ராமர் கூட கடைசி காலகட்டம் வரைக்கும் அவருக்கு வந்து அந்த தான் வந்து ஒரு தெய்வ பிறவி அப்படிங்கிறது, தான் ஒரு அவதாரம்ங்கிற ஒரு விஷயம் வந்து அவருக்கு புரியவே இல்லையா. மாயை வந்து அவரை ஆட்கொண்டபடியே இருந்துதான் அவரால் கடைசி வரைக்கும்
இவருடைய துன்பத்தை வந்து லக்ஷ்மணனுடைய பிரிவை வந்து தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தாங்கவே முடியலன்னு சொல்லும்போது வேற வழியே இல்லை, அவருடைய காலம் முடிந்து கொண்டு இருக்கிறது. அப்போ யமன் வந்து தன்னுடைய வேலையை செய்ய வேண்டும். ஏன்னா யமன் வந்து எடுத்துட்டு போயிட்டான்னா திருப்பி இந்த உலகத்துலதான் அவர் வந்தாகணும். அப்போ அதுதான் வந்து நியதி. அப்ப வானவராகவே இருந்தாலும் தெய்வமாகவே இருந்தாலும் யமனின் கைப்பிடிக்குள் நாம் செல்வோம் என்றால் அப்போ வந்து இந்த இடத்துல நம்ம திரும்பி பிறந்துதான் ஆகணும். அப்ப என்ன பண்றது? அப்ப இந்த ராமருக்கு வந்து யாரும் வந்து சொல்லிடுறது, இந்த மாயையிலிருந்து விலகினால் மட்டுமே அவரால் வந்து இந்த தான் வந்து தெய்வ பிறவி என்பதும் இந்த அவதாரம் என்பதும் அவதார நோக்கம் நிறைவேறி விட்டது, இந்த உலகை விட்டு நாம் செல்ல வேண்டும் என்பதும் தன்னுடைய இணையாக பிறந்த லக்ஷ்மணர் வந்து ஒரு நமக்கு இணையாக வரக்கூடிய நம்முடைய மாற்று சக்தி என்பதையும் அவர் எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா யமன் மூலமாக புரிய வைக்கப்பட்டது. அதுக்கு வந்து ஒரு பெரிய கதை வந்து பாகவத புராணத்துல வரும். இதெல்லாம் வந்து ரொம்ப எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த மாயை வந்து எல்லாரையும் மயக்கக்கூடிய தன்மை இது. இப்ப நம்மளே கூட மயங்கலாம். ஆகா எப்படி சொல்றாங்க பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னாக்க நமக்குள்ள ஒரு சின்ன கர்வம், ஒரு சின்ன மாயை வந்துடும். எவ்வளவு அழகா பாடுறாங்க, நமக்குள்ள ஒரு சின்ன கர்வம் மாயை வந்துடும். எவ்வளவு அழகா இருக்காங்க, நமக்குள்ள ஒரு சின்ன கர்வம் மாயை வந்துடும். அப்ப இதை நாம் ஏன் செய்கிறோம் என்ற தெளிவு நமக்குள்ள இருந்தோம்னாக்க இந்த மாயையினால் நாம் வந்து வீழ்த்தப்படாமல் சென்று சேருவோம். அப்ப அததான் சொல்றாங்க இங்க, மயலுறும் வானவர் சாரரும் என்பார். எப்பொழுது அயலுற பேசி அகன்றொழிந்தார். அந்த மாதிரியான ஒரு மாயா மயக்கத்திற்குள் நாம் செல்லும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னாக்க, சரி அப்ப நீ இந்த மாயைக்குள்ள மூழ்கி போயிட்ட, இந்த மாயை விலகுற வரைக்கும் நீ இந்த உடல்ல இருந்து இந்த உடல் இன்பத்தை தூய்த்து விட்டு நீ வந்து வெளியில வந்து சேரு. அப்போ நீ இன்னொரு பிறவி எடுத்து இந்த மயக்கத்திலிருந்து நீ வெளிவரும் பொழுது நீ வந்து என் தாளடியை வந்து சேர்ந்து கொள்வாய் அப்படின்னு சொல்லி அன்னை வந்து தன்னுடைய தாள்களை இன்னும் ஒரு பிறவிக்காக விட்டு வைப்பாள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருளை வந்து நம்ம வந்து இதை வந்து புரிந்து கொள்ளலாம். அப்படின்னா அந்த பிறவியில வந்து நம்மை விட்டு நீங்கி விடுகிறாள். எப்படி நீங்கி விடுகிறாள்னா மொத்தமா விட்டுட்டு போகல நம்மள, ஆனா நீ அடுத்த பிறவியில் நான் உன்னை ஆட்கொள்வேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு போறாரு. இது வந்து நம்ம அபிராமி அந்தாதியில பார்க்கலாம். நீ வந்து என்ன போன பிறவியிலேயே நீ என்ன ஆட்கொண்டுட்டான்னு சொல்லுவாரு. அந்த இடங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு சத்திய பிரமாணம் மாதிரி வரக்கூடிய விஷயங்கள். அவர் சொல்லுவாரு, நீ என்ன போன பிறவியிலேயே வந்து ஆட்கொண்டுட்ட, ஆனாலும் நான் இந்த பிறவி பிறந்திருக்கேன், அது ஏன் அப்படின்னா அப்படின்னு அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாரு. அந்த மாதிரி நம்ம வந்து நிறைய விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது இந்த மாயை என்ன செய்யும், அந்த மாயையை தீர்க்க வேண்டும் என்றால் நாம் பிடித்து கொள்ள வேண்டிய தாள் எது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் அன்னையினுடைய காலடி. இந்த இடத்துல நாம் வந்து அன்னை என்று காண வேண்டியது, மாதர் என்று குறிப்பிடப்பட வேண்டியது வந்து குண்டலினி தாயினுடைய அந்த ஒரு பெரும் சக்தி. இதை வந்து இப்படியும் பார்க்கலாம். இன்னொன்னு வந்து இளம்பிடி மாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிடி அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பெண் யானை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளும் இருக்கு இங்க. அப்போ அந்த பெண் யானையினுடைய தன்மை என்ன அப்படின்னா அப்ப கூட சொல்றாங்க இளம்பிடி மாதர்ங்கிறாங்க. ஏன்னா பெண் யானை வந்து அந்த கூட்டத்தை வழிநடத்தக்கூடிய யானையினுடைய கூட்டத்தை பாத்தீங்கன்னா ஆண் யானை வந்து வழிநடத்தாது, பெண் யானை தான் வந்து வழி நடத்தும். அந்த பெண் யானை வந்து அந்த கூட்டத்தை வந்து செம்மைப்படுத்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு தன்மையை அடையும். அப்ப இளம்பிடி யானைன்னு சொல்வது மூலமா இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கன்னா அந்த இருக்கிறதுலயே குறும்பு மிக்கதாக இருக்கக்கூடியது வந்து அந்த இளம்பிடி தான். அதுதான் அதிகமான குறும்புகளை செய்யும். அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு, அதை நெருக்கி கொண்டு வருவதற்கு அந்த மூத்த யானைகள் தான் வழி நடத்தி செல்லும். அப்படி குறும்பு மிக்க ஒரு செயலாக, மாயையோடு கூடிய ஒரு செயலாக இருக்கக்கூடிய அந்த யானை வந்து இளம்பிடி என்ன ஆகுமா, பிற்காலத்துல வந்து அந்த கூட்டத்தையே வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தன்மையை வந்து அடையும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த புரிஞ்சுக்கலாம். அப்ப வந்து இது வந்து மாயையோடு இருக்கும் பொழுது விளையாட்டுத்தனமாகவும், மாயையை விட்டு விலகி முதிர்ச்சி அடையும் பொழுது அது வந்து ஒரு மன முதிர்ச்சி அடைந்த ஒரு மெச்சூர்ட் மென்டாலிட்டிக்கு அது போகும் அப்படிங்கிறத நம்ம வந்து உலக வாழ்க்கையில பார்க்கிறோம். அப்போ அதே மாதிரி நாம் வந்து மாயையோடு இருக்கும் பொழுது இந்த உலகில் சுழண்டு கொண்டிருக்கிறோம். அதே தன்மை வந்து நமக்கு எதற்கு உதவும் என்றால் நம்மை வந்து மேலுலகத்திற்கு இட்டு செல்லக்கூடிய, பிறவா பெருங்கடலை நீந்தக்கூடிய ஒரு வகையையும் காட்டும் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு குறிப்பையும் அவர் இந்த பாட்டுல வச்சிருக்காருன்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். சோ எந்த கோணத்துல பார்த்தாலும்
இந்த உலகம் மாயை என்பதை நாம் புரிந்து கொண்டு அதை மீட்பதற்குண்டான வழியும் நம்மிடமே உள்ளது என்ற அறிவும் நமக்கு இருக்குமானால் இந்த வாழ்வை நம்மால் எளிதாக ஈந்தி கடக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடலா தான் நான் இதை பார்க்கிறேன். சோ இத்தகைய ஒரு நல்ல பகிர்தலை தர இயன்ற இந்த தருணத்திற்கு, இந்த பிரபஞ்சத்திற்கும், இந்த குழுவிற்கும் நன்றி கூறி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. மிக்க நன்றிங்கம்மா. பாடல் ஒட்டிய கேள்விகள் இருக்குங்களா இன்னைக்கு யாருக்கும்? ஐயா சத்யநாராயண ஐயா, நீங்க தொடரலாங்க ஐயா. ஐயா எதுவும் கேட்கலைங்கய்யா. ஐயா சத்யநாராயண ஐயா, நீங்க பேசுறது எதுவும் கேட்கல. சத்யநாராயண ஐயா, சரி ஐயா அழகேசன் நீங்க தொடருங்க ஐயா. சத்யநாராயண வந்தோடனே நமக்கு அவரு பண்ணுவார். ஆமா தொடரட்டோங்க. இன்னைக்கு கொஞ்சம் இணைப்பு ப்ராப்ளம் இருக்கு. நன்றிங்க ஐயா. வணக்கம். பிரச்சனைகள் 40 நிமிடம் உங்களால் உங்கள் சுவாசத்தை கவனிக்க முடிந்தால் உங்களால் உங்கள் பிரச்சனைகளையும் கவனித்து கரைக்க முடியும். நன்றி. நன்றிங்க ஐயா. சத்யநாராயண ஐயா, இப்ப நீங்க பேச முடியுங்களா? பேசிடலாங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய கருத்து பொறுப்பது, காத்திருப்பது, கேட்பது. இது ஒருத்தர் சொல்றாரு, சித்தார்த்தன் அப்படின்னு ஒரு நாவல்ல படிச்சதா சொல்றாரு. அதை ஞாபகம் வர்ற மாதிரி சொல்றாரு. பொறுப்பது, காத்திருப்பது, கேட்பது என்ற இந்த 3 வார்த்தைகள் நினைவில் இருந்து கொண்டே இருந்தால் எதையும் யாரையும் குறை கூறவோ எதிலும் குறை காணவோ இயலாது. தொடர்ந்து கடைபிடித்தால் அதிகமான பேச்சுக்கு வழியே இல்லை. சரியான மௌனம் என்ற பாதைக்கு வழி அதுதான். சரியான மௌனம் என்ற பாதைக்கு வழி அதுதான். நன்றி. நன்றிங்க, மிக்க நன்றி. அம்மா, நேத்து இது விட்டு ஒரு கேள்வி. இந்த அறிவினுடைய இது இருக்கு இல்லைங்களா, அது 11ன்னு சொன்னீங்க அல்லது 16? எது சரிங்கம்மா? 16 நிலைகள் சொல்றாங்கங்க. ஆனா அறிவு நிலைன்னு வரும்பொழுது நம்ம 11வது நிலையை அடையும் பொழுது நம்ம முழுமையான அறிவை அடைகிறோம். அந்த இடத்துக்கு போனதுக்கு பிறகு நம்மால் 16வது நிலையை அடைய முடியும். சோ இது படிநிலைகள். அறிவு அதாவது 16 அறிவு இல்ல, 16 நிலைகள். அந்த 16வது நிலைக்கு நம்ம போகணும்னா 10 அறிவை முடித்து நம்ம 11வது நிலைக்கு செல்ல வேண்டும். அப்படிங்கிறது தாங்க முழுமையான விளக்கம். நீங்க அந்த புத்தகம் ரெஃபர் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. ஆமா, அது அறிவு நிலைகள் 10 அதுதான் நினைக்கிறேன். சே குப்புசாமி ஐயா எழுதினது. அது வெண்பா வடிவுல இருக்கும். நம்ம லிபர்ட்டியில போட்டிருந்தாங்க இடையில கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் புத்தகம் கிடைக்காம இருந்தது. போன புக் ஃபேர்ல பிரிண்டிங்ல இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனா என்கிட்ட பிடிஎஃப் இருக்கு. ஏன்னா அதுதான் நம்ம தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியில அந்த புத்தகம் இருக்கு. நீங்க அதை வாசிச்சீங்கன்னா புரியும். ஆனா அது வெண்பா வடிவில் இருக்கும். இது ஒண்ணு. திருமூலரும் அந்த 10 அறிவு நிலைகள் பத்தி பேசுறாரு. அதையும் நம்ம பாடல் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். ஆமா. என்ன சொல்றாருனாக்க,
741வது பாட்டுல சொல்றாரு. நம்ம அப்ப வந்து சொல்லுவோம். அதாவது 5 அறிவு அப்படிங்கிறது என்னன்னா, சத்தம் முதலிய 5 புலன்களை பொருந்தி அறியும் அறிவு 5 அறிவு. 6வது வரி வந்து அந்த ஐவகை கருவிகளை, இந்த இத்தனை கருவி நமக்கு இருக்கு அப்படிங்கிறத வேறாக இருந்து கொண்டு உணர்ந்து கொள்ளும் ஒரு அறிவு, அதுதான் 6வது அறிவு. 7வது அறிவு வந்து விஷயங்களின் நன்மை தீமைகளை பற்றி ஆராயக்கூடிய அறிவு, அது வந்து 7வது அறிவு. அப்போ 8வது அறிவு அப்படின்னா கல்வியால் பெற்ற அறிவு அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம வந்து ஒரு கல்வியை முழுமையாக உள்வாங்க முடியும் என்றாலே அது வந்து 8வது அறிவு. 9வது அறிவு வந்து மேலே சொன்ன 8உடன் தன்னுடைய அனுபவ அறிவையும் சேர்த்து பயன்படக்கூடியது. அப்போ ஒரு புத்தகத்தை படிச்சோம் அப்படின்னாக்கா அந்த புத்தகத்துல கல்வியால் நாம் பெறக்கூடிய விஷயத்தை நம்முடைய அனுபவத்தோடு நாம் கலந்து சொல்லக்கூடிய, அதாவது அதனுடைய உண்மை பொருளை உணர்ந்து, இப்ப நிறைய உரைகள் நம்ம பார்க்கிறோம், அவங்க சொன்னதை அப்படியே பார்க்கிறோம், அதை விட்டுட்டு நம்ம என்ன அதுல உணர்ந்து கொள்கிறோம், இதுல நம்முடைய கேள்வி என்ன அப்படின்ற நம்ம பார்க்கிறோம்னாக்க அதை வந்து 9வது அறிவு அப்படின்னு சொல்றாங்க. 10வது அறிவு வந்து இத்தனை அறிவு இருக்கு, நம்மளால கல்வி அறிவு எடுக்க முடியுது, கேள்வி அறிவு எடுக்க முடியுது, 5 புலன்களை உணர்ந்து கொள்ள முடிகிறது, அந்த 5 புலன்களையும் வேறாக இருந்து உணர்ந்து கொள்ள முடிகிறது, விஷயங்களுடைய நன்மை தீமைகளை நம்மால் ஆராய முடிகிறது. அப்ப இத்தனைக்கும் காரணம் என்ன அப்படின்னு நம்ம புரிந்து கொள்வதற்கு நம்முள்ளே இயங்கக்கூடிய பெரும் சக்தியாக இருக்கக்கூடிய அந்த பேராற்றல் பறித்த அன்னை அப்படிங்கிறத நம்ம புரிந்துக்கணும். அதுதான் வந்து பேரறிவு பயணம் அப்படிங்கிறாரு. அந்த பேரறிவு பயணத்தை எடுத்துக்கொள்பவர்கள் தான் 10வது. அதாவது இது நம்மால் நிகழக்கூடியது இல்லை. நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ அந்த கர்வம் பத்தி பேசினோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த அகங்காரத்தை உணர்ந்து கொண்டு இது நம்மால் இயலக்கூடியது இல்லை, இது வந்து பேரறிவு பயணம் வந்து அன்னையினுடைய தாள்களில் பேராற்றலை தரக்கூடிய அந்த பேரண்ட நாயகனின் தாள்களில் இருந்து கிடைக்கக்கூடிய அறிவு, அவனருளால் அவன் தாள் வணங்கின்னு சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு தன்மையை நாம் அடைவதுதான் 10வது அறிவு அப்படிங்கிறாங்க. சோ இந்த 10 அறிவை நம்ம வந்து 6 அறிவு படைத்த எல்லா ஜீவன்களும் அடைந்து கொள்ள முடியும். அந்த 10 அறிவை நம்ம அடைந்துட்டோம்னா 11வது நிலைக்கு போறோம். அந்த 11வது நிலையிலிருந்து 16வது நிலை முழுமையானது அப்படின்னு சொல்லுவாரு. நன்றிங்க, நன்றி. மூச்சை கவனித்தலும் தியானமும் ஒண்ணுதாங்களா? தியான உத்திங்க அது வந்து ஒரு தியான உத்தி, மூச்சை கவனிக்கிறது அப்படிங்கிறது. இது வந்து பொதுவா வந்து மூச்சுக்கும் மனதுக்கும் தொடர்பு இருக்கும். நம்ம நிறைய பார்த்திருக்கோம் அந்த மாதிரி. நீங்க மூச்சை கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா, நீங்க இயல்பா இருக்கக்கூடிய மூச்சு என்ன ஆகும்னா, நம்ம கவனிக்க ஆரம்பிச்சோன்னா எதிர ஆரம்பிக்கும். நீங்க அதை எல்லாரும் உணரலாம். அந்த பயிற்சியில இறங்கக்கூடிய அத்தனை பேரும் உணரக்கூடிய ஒரு உண்மை இது. அது வாட்டு மெதுவா இயங்கிக்கிட்டு இருக்கும். ஆனா நீங்க அந்த மூச்சை முதல்ல கவனிக்க ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆகும்னா, வேகமா வர ஆரம்பிக்கும். நம்ம வந்து அதை இயல்பாக விடக்கூடிய மூச்சை வந்து நம்ம வந்து ஒரு எஃபர்ட்டோட விட ஆரம்பிப்போம். அது வந்து ஒரு முதல் பயிற்சி. அப்புறம் வந்து அப்படியே மெதுவா உள்ள கொண்டு போய் பண்ணும்போது நம்மளுடைய கவனத்தை வந்து ஏதோ ஒரு அசைவுல வந்து நம்ம நிப்பாட்டுறோம். அதுக்கு உதவக்கூடிய ஒரு தியான உத்தி தான் வந்து மூச்சை கவனிக்கிறது. அதன் மூலமாக நாம் தியானத்தை அடலாம். இன்னொரு கேள்வி, இந்த இப்ப நம்ம திருமூலர் படிக்கிறோம் இல்லைங்களா, இது வந்து இந்த அறிவு நிலையில எந்த இடத்துல வருதுங்க? எந்த நிலை நீங்க குறிப்பிடுவீங்க இப்போ பண்ணிட்டு இருக்கிற இந்த ப்ராசஸ? இத வந்து நமக்கு வந்து 6வது அறிவை நம்ம வைத்திருக்கிறோங்கிறதுனால நம்ம அங்கிருந்து தொடங்கலாம். அதாவது 5 வகை கருவிகளை பற்றி நம்ம இப்ப அறிஞ்சிருக்கிறோம். அப்படின்னா என்னன்னா, 5 புலன்கள் இருக்குன்னு நமக்கு தெரியுது. அந்த 5 புலன்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நமக்கு புரியுது. அதனால நம்ம 6வது அறிவில் நிற்கிறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை நம்ம ஏதாவது ஒரு மயக்கத்துல மாட்டி நம்ம வந்து கண்களை தவறாக பயன்படுத்துகிறோமோ, இல்லை காதுகளை தவறாக பயன்படுத்துகிறோமோ, அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அந்த 6வது அறிவை எட்டலான்னு எடுத்துக்கலாம். இப்ப வந்து நம்ம காதுகளால் கேள்வி ஞானம் இது, அதனால ஞானத்தை கேட்கிறோம், அதனால கண்டிப்பா நம்ம 6வது அறிவுல இருக்கோம்.
பார்க்கிற நல்ல விஷயங்களை பார்க்கிறோம் இல்லையா? திருமந்திரத்தை வாசிப்பதன் மூலமாகவே நம்ம வந்து நல்ல விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். அதனால ஐம்புலன்களின் மூலமாகவும் நம்ம வந்து நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால 6வது விஷயத்துல இருக்கோம். 7வது விஷயம் வந்து நன்மை தீமையை பற்றி ஆராய்ச்சியை தூண்டுகிறது இது இல்லையா? இப்ப கேட்கிறாரு அவரு, மூச்சுங்கிறது தியானமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நம்ம வந்து ஒரு ஆராய்ச்சிக்குள்ளே போகிறோம். அது வந்து 7வது அறிவுக்கு நம்ம போறதா எடுத்துக்கலாம். 8வது அறிவு வந்து கல்வியால் பெறக்கூடிய அறிவு. அப்ப இப்ப வந்து 4 வகையான விஷயங்களை பத்தி வந்து நம்ம பேசுறோம். இந்த புத்தகத்துல இப்படி உரை இருக்கு, இந்த புத்தகத்துல இப்படி உரை இருக்குன்னு ஒரு 10 விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த கல்வி அறிவும் இங்கே நடக்கிறது. அப்ப நம்ம 8வது அறிவுலயும் இருக்கிறோம். 9வது அறிவுல பத்தி பேசும்போது அங்க வந்து நம்மளுடைய அனுபவத்தை கலந்து பார்க்க சிலர் முயற்சிக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த முயற்சி, இந்த கேள்வி கூட அந்த மாதிரியான ஒரு கேள்விதான். சோ அந்த மாதிரியான ஒரு 9வது அறிவுக்கும் கூட நாம் போகிறோம். அன்னையினுடைய தாழ் தான் நமக்கு இதையெல்லாம் தரக்கூடியது அப்படிங்கிற ஒரு 10வது அறிவுக்குள்ளேயும் நம்ம போறோம். சோ இந்த இடத்துல எல்லா நிலையிலும் நம்ம பயணப்படுறோம். ஆனா எந்த இடத்துல நம்ம நிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்துதான் இதனுடைய பயன் வந்து நம்மை அடையும். சோ மனிதர்களாக பிறந்த இந்த 24 மணி நேரத்துல இல்லைன்னா நம்ம பிறந்த இந்த வாழ்நாள் முழுவதும் நம்மால் இந்த 10வது அறிவுல நிற்க முடியறதா, இல்ல 9வது அறிவுல நிற்க முடியறதா, 8வது அறிவுல நிற்க முடியறதா, 7வது அறிவுல நிற்க முடியறதாங்கிற ஆராய்ச்சியை நம்முள் தூண்டக்கூடிய ஒரு விஷயத்துல நிற்கிறதுனால நம்ம வந்து 7வது அறிவை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம், கான்ஸ்டண்டா தொடர்ந்து அப்படின்னு நான் சொல்லுவேங்க. அதுல நம்ம எதுல நிலை பெற்று இருக்கிறோம் அப்படிங்கிறத அந்தந்த இண்டிவிஜுவல் மாத்திரம்தான் உணர்ந்துக்க முடியும். அதை அடுத்த நிலையை நோக்கி பயணப்பட முடியும். நன்றி, நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன் படித்த ஞாபகம் எனக்கு. உடலில் 3 ஓட்டங்கள் சீராக இருந்தால் உடலில் வியாதிகள் வர வாய்ப்பு இல்லை. ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம்பாங்க. அப்போ அதுக்கு ப்ரைமரியாக எல்லா டிசீஸையும் வந்து ஏர் மூலமாக க்யூர் பண்ணலாம், வாட்டர் மூலமாக க்யூர் பண்ணலாம், ஃபுட்டு மூலமாக க்யூர் பண்ணலாம். அப்படின்னும்போது அம்மையார் சொன்ன மாதிரி மனதை கட்டுப்படுத்த மூச்சு உதவுகின்றது. அப்போ மூச்சை கவனித்தல் ஒரு முதல் உத்தி. மிக்க நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். சத்யநாராயண ஐயா சொன்ன அந்த சித்தார்த்தா வந்து ரொம்ப அருமையான புத்தகம். இது ஆங்கிலத்திலயும் இருக்கு, தமிழாக்கமும் ஓரளவுக்கு நல்லாதான் இருக்கும். அந்த மூலம் கெடாம தான் பண்ணியிருக்காங்க. ஹேமனசியோடது அற்புதமா இருக்கும். அதுல வந்து சித்தார்த்தா சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை வந்து அவர் ரொம்ப ப்ரைடா சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த வந்து ஒரு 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 பொது மகளிர் வந்து இன்னைக்கு இந்த இடத்த சொல்றதுல வந்து நான் உண்மையிலேயே சத்யநாராயணையோடைய ஒரு எல்லா அந்த அன்னன்னைக்கு சொல்லக்கூடிய அவருடைய அந்த உரையை வந்து நான் ரொம்ப ரசிப்பேன். ஏன்னா கிட்டத்தட்ட பாடலை ஒட்டி சொல்லுவாரு. அந்த மாதிரி சொல்லும் பொழுது இந்த இடத்துல வந்து சொல்லுவாரு, அந்த சித்தார்த்தாவோடதுல வந்து இது வரும். இந்த கான்வர்சேஷன், அவர் சொன்ன கான்வர்சேஷன் எதுல வரும்னாக்க, ஒரு பொது மகளிரை வந்து சென்றடைவாரு. அவகிட்ட கிட்டத்தட்ட அவர் வந்து அவளுடைய அழகுல மயங்கி வந்து சித்தார்த்தா வந்து அவகிட்ட சரணடைய விரும்புவாரு. அப்போ வந்து அவ கேட்பா, உன்னால என்ன தர முடியும், வாட் மைட் யூ பி ஏபிள் டு டூ அப்படின்னு கேட்பாரு. உன்னால என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்பாரு. அப்போ சித்தார்த்தா வந்து அதை ரொம்ப பெருமையா சொல்லுவாரு, ஐ கேன் திங்க், ஐ கேன் வெயிட் அண்ட் ஐ கேன் ஃபாஸ்ட் அப்படிம்பாரு. அப்போ இத வந்து அவர் ரொம்ப பெருமையா சொல்லுவாரு. இதுதான் வந்து எனக்கு வந்து சமணம் தந்த பரிசுன்னு சொல்லுவாரு. அப்போ இதை என்னால யோசிக்க முடியும், என்னால வெயிட் பண்ண முடியும், என்னால வந்து ஃபாஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து அதை வந்து அவர் ரொம்ப பெருமிதமான ஒரு விஷயமா சொல்லுவாரு. அது ஒரு பெரிய வரம்ங்கிற மாதிரி சொல்லுவாரு. ஆனா இதுல இருந்து இது எவ்வளவு பெரிய தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறத உடைக்கிறதுக்கு அந்த கமலா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பொதுமகளிர் கேரக்டர் வந்து அந்த புத்தகத்துல வந்து ரொம்ப உண்மையான ஒரு விஷயத்த வந்து சித்தார்த்தாக்கு கத்துக் கொடுப்பாங்க. அதற்கு பிறகுதான் அவர் வந்து சித்தார்த்தாவா மாறுகிறார் அப்படிங்கிறது. இது கதை தான், ஆனா பௌத்தத்தை ஒட்டிய ஒரு ஒரு தத்துவ நூல் இது. ரொம்ப நல்லா இருக்கும். சமயம் கிடைக்கிறவங்க வாசிச்சு பாருங்க. அற்புதமான நூல். கொஞ்சம் பக்கம் தான், ஒரு ஐ திங்க் 300 பேஜஸோ 400 பேஜஸோ தான் வரும். ரொம்ப நல்லா இருக்கும். முடிஞ்சவங்க அதை கண்டிப்பா வாசிச்சு பாருங்க. மிக்க நன்றி. நன்றிங்கம்மா.
வேற எதுவும் கேள்விகள் இருக்குங்களா யாருக்கும்? நன்றிங்க ஐயா. அழகேசனையா நிறைவு பண்ணிக்கலாங்க ஐயா. வந்திருந்த அன்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. 5, 4, 3, 2, 1.